வெல்கம் பேக் டு லோட்டஸ் சேனல். டுடே நம்ம வந்துட்டு இன்றைக்கி ஒரு ஸ்லைம் மிக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்துட்டு ஹோம்மேடாக நான் வந்துட்டு ஃபோம் க்ளே வந்துட்டு பண்ணியிருந்தேன். அதாவது சாஃப்ட் க்ளே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவோம். இதை வந்து நான் ஹோம்மேடாக வந்து பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ வந்துட்டு நாளைக்கு வந்து சின்ன ஷார்ட் வீடியோவில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இதை தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஸ்லைம் கூட வந்துட்டு மிக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். நம்ம ஹோம்மேட் ஃபெவிகம் ஸ்லைம் தான். நான் வந்துட்டு ஆல்ரெடி இது எப்படி பண்ணுறதுன்னு போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஃபோம் க்ளே எடுத்து தான் நான் வந்து இது கூட வந்துட்டு மிக்ஸ் பண்ணி பார்க்க போகிறேன். ரொம்ப சாஃப்டாக கடையில் வாங்குற மாதிரியே இருந்துச்சு இந்த ஃபோம் க்ளே. ஸோ அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு 4 பால்ஸாக வந்துட்டு சுருட்டிட்டு இந்த மாதிரி வந்துட்டு உள்ளே வச்சு நான் வந்து ப்ரெஸ் பண்ணி மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்லைமோட தன்மையே வந்துட்டு மாற ஆரம்பிச்சிச்சு. ஒரு மாதிரி அந்த மட் ஸ்லைம் மாதிரி இல்லாமல் ரொம்ப வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு லிக்விட் ஆகுற மாதிரியும் வந்துட்டு எனக்கு ஃபீல் ஆச்சு. ரொம்ப சாஃப்டாகவும் ஆகிடுச்சு அந்த ஸ்லைம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் வந்து தெரியும், லைட்டாக லிக்விட் ஆகிட்டு வர மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். ஸோ இருந்தாலும் நான் கொஞ்சம் நல்லா வந்து சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கொஞ்சம் வந்துட்டு ஆக்டிவேட்டர் வந்து நம்ம சேர்த்து வந்துட்டு சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோம்மேட் ஆக்டிவேட்டர் வந்து சேர்த்துருக்கேன். இந்த வீடியோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு ஆக்டிவேட்டர் சேர்த்து நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப சூப்பராக சாஃப்டாக ஃப்ளஃபி ஸ்லைம் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி வந்துட்டு மாறிடுச்சு. ரொம்ப வந்துட்டு எப்படி சொல்கிறது, நம்ம வந்து கோல்கேட் ஸ்லைம் வந்துட்டு நான் வந்து ஆல்ரெடி வந்துட்டு போஸ்ட் பண்ணியிருப்பேன். அந்த ஸ்லைம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போலவே தான் வந்துட்டு இதுவுமே இருந்துச்சு. ரொம்ப சாஃப்டாக ஃப்ளஃபியாக வந்துட்டு இருந்துச்சு. நம்ம ஷேவிங் ஃபோம் மிக்ஸ் பண்ணியிருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே தான் வந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ நான் வந்துட்டு ஒரு வேளை நான் வந்துட்டு ஆக்டிவேட்டர் ஆட் பண்ணேன்னா அது வந்துட்டு ரொம்ப லிக்விடாக இருக்கும்னு வந்துட்டு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ ஆக்டிவேட்டர் ஆட் பண்ணதுனால இப்போ வந்துட்டு கொஞ்சம் கரெக்டாக வந்துட்டு இந்த ஃபோமி ஸ்லைம்லாம் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. இந்த ஷேவிங் ஃபோம் வந்துட்டு நான் நாளைக்கு ஒரு ஷார்ட் வீடியோவில் வந்துட்டு போஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளான பொருள் வச்சு தான் நான் வந்துட்டு இந்த ஃபோமி க்ளே வந்துட்டு மேக் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோ வந்துட்டு பாருங்கள். இப்போ நான் வந்துட்டு கம்பேர் பண்ணி பார்க்குறேன். இந்த ஸ்லைமுக்கும் நம்ம ஸ்டார்டிங்கில் எடுத்த ஸ்லைமுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னு பாருங்கள். இது நல்லா வந்துட்டு மட் ஸ்லைம் மாதிரி கிளியராக இருக்குது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ரெண்டுத்துலையுமே நல்லா வந்துட்டு பபிள்ஸ் வருது. இன்னும் சொல்ல போனால் நம்ம ஃபோம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்த பபிள்ஸ் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்துட்டு லைட்டாக தான் வந்துட்டு வருது. அந்த ஸ்லைமுக்கும் இந்த ஸ்லைமுக்கும் நிறைய வந்துட்டு வித்தியாசம் வந்துட்டு இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த பபிள்ஸ்லாம் இதில் வந்து செம்மையாக வந்துட்டு வந்துருச்சு. ஆனால் அந்த கிளியர் எல்லோ கலர் ஸ்லைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பபுள் வந்து அந்த அளவு பர்ஃபெக்டாக வரல, ஓகேவாக தான் வந்துட்டு வந்துருந்துச்சு. இது ரொம்பவே வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு, வித்தியாசமாக நல்லா இருந்துச்சு. நீங்களும் ஒரு வேளை வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஸ்லைம் மேக் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நம்மளோட சாஃப்ட் க்ளே பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்துட்டு மேக் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமலோட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பை பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.